உட்பேக்கர் பாருங்க இந்த மாதிரி மரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு ஹோல் போறதுக்கு மொத்தம் 3 காரணம் இருக்கு. முதல் விஷயம் மத்த பறவை மாதிரி வாழறதுக்காக இதுக்கும் ஒரு கூடு தேவைப்படுது. ரெண்டாவது விஷயம் மரத்துல ஹோல் போறது மூலமா அதுக்குள்ள இருக்க புழு பூச்சிங்களா சாப்பிடுது. மூணாவது ரொம்ப முக்கியமான ஒரு ரீசன் என்னன்னா இதுங்க மரத்துல ஹோல் போட்டதுக்குள்ள வால்நட்ஸை விண்டர் டைம்ல சாப்பிடுறதுக்காக ஸ்டோர் பண்ணி வைக்குதுங்க. அதே போலவே எவல்யூஷன் இந்த ஃப்ராகுக்கு கொடுத்த ஒரு வார்த்தை பாருங்க. ஏன்னா இதுங்களுக்கு இருக்க ரொம்ப யூனிக்கான பாடி ஸ்ட்ரக்சர் எல்லாம் இதுங்களால கிட்டத்தட்ட ஒரு கழுகு மாதிரி காத்துல கிளைட் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாம இதுங்க வாழ்நாள் முழுக்க தரைக்க வர்றதுங்க முட்டை போறதுனா கூட அதுங்க உடம்புல இருக்க ஒரு விதமான சப்ஸ்டன்ஸ் வச்சு மரக்கிளையிலே முட்டை போடுங்க. நீங்க இந்த பறவை பார்க்கும்போது எப்படி இதுக்கு வேறு மாதிரி இவ்வளவு கால்கள் இருக்குன்னு ஆச்சரியப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம இந்த பறவைக்கு எப்படி இத்தனை கால்கள் இருக்குன்னா இதுங்க எல்லாமே இதோட குட்டிங்க தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பறவையோட பேரு ஜக்கேனா. இந்த பறவையோட குஞ்சுங்க தண்ணியில மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒரு ஆபத்தான பிரெடேட்டர்ஸா பார்த்துச்சுன்னா உடனே தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக அதோட தாயோட உடம்புக்குள்ள இந்த மாதிரி போய் மறைஞ்சுக்குங்க.